ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது ஓரிஃப்ளேம்லேருந்து ஒரு பியூட்டி ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கேன். வாங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். பேக்கிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உள்ளே ஒரு கவர் இருக்குது. இந்த கவரில் தான் நமக்கு வந்து திங்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு கேட்லாக் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்லாக் வேணும்னு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்று வந்து 10 ருபீஸ் இருக்குங்க. உள்ளே வந்து நம்ம வாங்கினதுக்கான பில்லு. இந்த கவர் ஃபஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இதை வந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் எல்லாம் எடுத்து வெளியே வச்சிடறேன். நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது வந்து பியூர் ஸ்கின்னுங்க. பியூர் ஸ்கின்னில் வந்து ஃபஸ்ட்டு நான் லோஷனும் ஃபேஸ் வாஷும் வாங்கியிருக்கேன். ஃபேஸ் வாஷும் லோஷன் வந்து ஆயில் ஸ்கின்னுக்கும் பிம்பிள் இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணலாங்க. இது ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஆயில் வந்து கண்ட்ரோல் ஆகும். பிம்பிள் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆகிடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஷாம்பு வாங்கியிருக்கேன். டேண்ட்ரஃப் ஷாம்பு. இது டேண்ட்ரஃப் சொல்யூஷன் கண்ட்ரோல் ஷாம்பு. இதுங்க இது நல்லாவே ரெடியூஸ் ஆகிடும் உங்களுக்கு. ஒரு வாஷ்லேயே உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸு, டேண்ட்ரஃப் குறையிறது. இப்போ நம்ம ஷாம்பு பார்த்துக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பில்லோ கவர் அண்டு சீப் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா நீங்கள் அந்த டேண்ட்ரஃப்லேயே நீங்கள் வந்து அந்த பில்லோ யூஸ் பண்ணியிருப்பீங்க, சீப் யூஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியாது. ஸோ நீங்கள் வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு செகண்ட் 3 டைம்ஸ் 2 to 3 டைம்ஸ் உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து தெரியும். பின்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸு அதெல்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கான ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 529 வரும். இது எம்ஆர்பி. நெக்ஸ்ட்டு வந்து பியூர் ஸ்கின் பார்க்கலாம். பியூர் ஸ்கின் வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் எடுத்திருக்கேன். இது வந்து டீப் க்ளீனிங். இது டெய்லி யூஸ் தான். இதுக்கான நம்ம வாங்கியிருக்கோம் 150 ml வாங்கியிருக்கேன் இன்றைக்கி. இதுக்கான ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 449. அதே மாதிரி தான் இன்க்ரீடியன்ஸு, மேனுஃபேக்சரிங் அதெல்லாம் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஆர்கானிக் தாங்க. இது ஓரிஃப்ளேம்ன்றது நம்பி வாங்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. எல்லாமே ரிவ்யூ வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிகிட்ருக்காங்க. நல்லாவே இருக்குது. நான் வந்து ஆயில் அண்ட் சோப்பு வாங்கியிருக்கேன். செம்ம ரிசல்ட் எனக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேஸ் லோஷன். இது வந்து டெய்லி யூஸ் தாங்க. இதுவும் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து அப்புறம் இது லோஷன் அப்ளை பண்ணணும். இது வந்து 50 ml வந்து சின்னது. இது 599 இதோட ப்ரைஸு. இதுக்கான ரிவ்யூ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். நல்லாவே இருக்குது ப்ராடக்ட் எல்லாமே. இன்றைக்கி வாங்கின திங்ஸ் எல்லாம் நான் இன்றைக்கி இந்த மந்த்து இது வாங்கியிருக்கேன். லாஸ்ட் மந்த் வந்து ஆயில் அண்ட் சோப்புன்னு வாங்க சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மந்த் இது வாங்கியிருக்கேன். நல்லாவே இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கு. வேணுன்றவங்க நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சொன்னதாங்க, ஆயில் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். பிம்பிள் நல்லாவே உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். இமேஜஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுற பாருங்கள். ஃபீட்பேக் இதெல்லாமே சூப்பராக ரெடியூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.